நைட்டு டின்னருக்கு இட்லி கூட தொட்டுக்கிறதுக்கு ஈரோடு ஸ்டைல் சிக்கன் தண்ணி குழம்பு தான் பண்ணியிருந்தேன். சுட சுட இட்லி கூட இந்த தண்ணி குழம்பு ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? சட்டியில் எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் அனஸ், மராட்டி மொக்கு, கல்பாசி சேர்த்துக்கோங்க. 150 கிராம் சின்ன வெங்காயம், 15 பல் பூண்டு, 7 வரமிளகா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கசகசா, விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சியை சேர்த்து வதக்கிக்கோங்க. 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து மிக்ஸி ஜார்ல அரைச்சுக்கோங்க. அதே சட்டியில எண்ணெய் சேர்த்து சூடானதுக்கு அப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, ஸ்டார் அனஸ் சேர்த்து பொரிஞ்சதுமே கூடவே 2-3 வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. கழுவி வச்சிருந்த 1/2 கிலோ சிக்கன் கூட கொஞ்சமா கருவேப்பிலை, உப்பு சேர்த்து நல்லா சுருள வதக்கிக்கோங்க. இதுல இருந்து தண்ணிலாம் வத்துனதுக்கு அப்புறம் 2 தக்காளி பழத்தை கையாலே கரைச்சி ஊத்திக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சு வச்சிருந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா 2 நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறம் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சு சிக்கன் வெந்ததுக்கு அப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்கி சர்வ் பண்ணுங்க. அட்டகாசமா இருக்கும்.